ஹிக்கப்ஸை வந்து உடனே எப்படி நிறுத்துறது, ஹிக்கப்ஸ்க்கு ஒரு சிம்பிள் டெக்னிக் இருக்குது, அந்த டெக்னிக் பண்ணால் எப்படி சரியாகும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஜென்ரலாக நம்ம ஹிக்கப்ஸ் பண்ணால் என்ன பண்ணுவோம், தண்ணி குடிக்க பார்ப்போம். பட் ஆனால் ப்ராப்பரான ஒரு சொல்யூஷன் இருக்குது. அந்த டெக்னிக்கில் வந்து கம்ப்ளீட்டாக ஹிக்கப்ஸை வந்து உடனே சரி பண்ணிடலாம். மசில் வந்து டைட்டன் ஆயிருக்கு இல்லையா, அந்த டைட்டன் ஆகிற மசிலை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி லூசன் பண்ணாலே ஹிக்கப்ஸ் வந்து நம்மளுக்கு நின்றுடும். இந்த டயப்ரமை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணணும். நான் இந்த டெக்னிக் பண்ணுறேன், அப்படியே பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிரீத் இன் பண்ணும். ஃபுல்லாக பிரீத் இன் பண்ணும்போது ஷோல்டர்ஸ் மூவ் பண்ணாமல் அப்டமனை மட்டும் யூஸ் பண்ணி பிரீத் பண்ணும். ஹோல்ட். உங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நீங்கள் அதை ஹோல்ட் பண்ணுங்கள். ஹோல்ட் பண்ணி அதுக்கப்புறம் அகைன் ஷோல்டர்ஸ் மூவ் பண்ணாமல் ஸ்லோவாக பிரீத் அவுட் பண்ணுங்கள். ஹோல்ட். நீங்கள் பண்ணிட்டு இருக்கும்போதே நடுவில் ஹிக்கப்ஸ் வரும். ஸோ நீங்கள் அந்த ஹிக்கப்ஸ் நிற்கிற வரைக்கும் பண்ணலாம். மேக்ஸிமம் ஒரு 10 ரவுண்ட்ஸ்குள்ளேயே வந்து ஹிக்கப்ஸ் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும். இந்த டயப்ரகம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி ரிலாக்ஸ் ஆகும்போது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும். ஹில்டான ஹிக்கப்ஸ்ன்றதுனால இந்த டெக்னிக் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ஹிக்கப்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும்.